Hi friends, welcome to RamAnis Atrocities. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முறுக்கு தான் பார்க்க போகிறோம். ஐயோ முறுக்கு மாவு அரைக்கலையே, முறுக்கு மாவு அரைக்க மறந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேணாம். வீட்டில் உளுந்து இருக்கா, அரிசி மாவு இருக்கா, சும்மா மொறுன்னு நம்ம சூப்பராக முறுக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வாங்க முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து எடுத்துக்குவோம். இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கப்புக்கு 2 கப் உளுந்து நான் எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை நான் பவுலில் எடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த உளுந்தை வேக வைக்க போகிறோம். ஏன் வேக வைக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எப்போவுமே உளுந்தை நல்லா வறுத்து நம்ம முறுக்கு பண்ணுவோம். இந்த தடவை நம்ம அப்படி பண்ண போகிறதுல கொஞ்சம் வித்தியாசமாக உளுந்தை நல்லா வேக வச்சு பண்ண போகிறோம். இப்போ உளுந்தை ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கிறேன். உளுந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். 2 கப் உளுந்துக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்து 5 விசில் விட்டு வேக வச்சுக்குவோம். உளுந்து 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி ரொம்ப சேர்த்துடாம உளுந்து வடைக்கு அரைக்கிற பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை நல்லா நைஸாக மாவாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அகண்ட பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் உளுந்து எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்புக்கு, அதாவது 2 கப் உளுந்து நான் எடுத்தேன். இப்போ 10 கப் அரிசி மாவு நான் சேர்த்துக்க போகிறேன். அதாவது 1க்கு 5, 1 கப் உளுந்துக்கு 5 கப் அரிசி மாவு. இப்போது அரிசி மாவு 10 கப் எடுத்துக்கிட்டேன். கூடவே 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். அதாவது உளுந்து 1 கப் உளுந்துக்கு 5 மடங்கு அரிசி மாவு நம்ம எடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ரேஷியோவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு முறுக்கு சூப்பராக மொறுன்னு வரும். எண்ணெய் 1 ஸ்பூன், அதாவது 1 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் எப்படின்னா நார்மலாக சூடு பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். சாதாரண எண்ணெயை ஊற்றுற விட நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா முறுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதனால் நான் எண்ணெயை சேர்த்ததுமே மாவு எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். உப்பு மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து மாவையும் இதே மிக்சரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி சேர்த்துடாதீங்க. உளுந்து மாவு எல்லாத்தையும் ஒட்டுறது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுட்டு கடைசியில் பத்தாத பட்சத்துக்கு தண்ணியை லைட்டாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. உளுந்து மாவு எல்லாத்தையுமே நான் ஒன்றோட ஒன்று நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். எனக்கு இன்னும் அந்த பைண்டிங் வரல. அதனால் நான் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் நீங்கள் நெல்லுன்னு இருக்கிறது மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு? இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டீங்கன்னா முறுக்கு புளியறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கஷ்டப்படவே வேணாம். இப்போ வாங்க முறுக்கு புளியறது பார்க்கலாம். மாவை பிசைஞ்சு ஓரமாக வச்சுட்டோம். இப்போ முறுக்கு புளியிற அந்த அச்சை எடுத்துக்குவோம். நான் 3 கன்று உள்ளது தான் மாட்டியிருக்கேன். உள்ளே நீங்கள் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுக்குவோம். ஏன்னா மாவு ஒட்டாமல் இருக்கிறக்காக எண்ணெய் தேய்ச்சிக்குவோம். இப்போ முறுக்கு மாவை நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இந்த அச்சில் போட்டு நம்ம முறுக்காக புழிஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் முறுக்கை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு புளியணும்னு சொல்லிட்டு ஏதோ டிசைன் போட்டுக்கிட்டு இருக்கேனேலாம் யோசிக்காதீங்க. எனக்கு பிடிச்ச டிசைனில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ நீங்கள் புழிஞ்சுக்கோங்க. முறுக்கு டிசைன் முக்கியமாக இல்லை முறுக்கு டேஸ்ட்டு முக்கியமான? நமக்கெல்லாம் டேஸ்ட்டு தான் முக்கியம். அதனால் உங்களுக்கு என்ன டிசைன் வருதோ புழிஞ்சுக்கோங்க. தட்டில் புழிஞ்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லாங்கான கரண்டியில் நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். முறுக்கு புழிஞ்சிட்டோம். இப்போ பொரிச்சு எடுக்கணும்ல, ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் புழிஞ்சு வச்ச முறுக்கு எல்லாத்தையுமே நான் 2 சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் உங்களுக்கு கருகிடும், உள்ளே டேஸ்ட் இருக்காது, மாவாக இருக்கும். ஸோ முறுக்கை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். முறுக்கை எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர் நல்லா பியூர் ஒயிட்டில் சூப்பரான டேஸ்ட்டில் முறுக்கு கிடைக்கும். இப்போ நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கிறேன்.
கிட்டத்தட்ட முறுக்கை வெளியில் எடுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம முறுக்கை எண்ணெயில் சேர்க்கும்போது எவ்வளோ பபுள்ஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்களா? அப்படியே ஃபுல்லாகவே பபுள்ஸாக தான் இருந்துச்சு. இப்போ பபுள்ஸு நல்லா குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா முறுக்கு நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற மாவெல்லாம் அடுத்தடுத்து நான் முறுக்கு சுட்டு எடுத்துக்க போகிறேன். கடையில் கிடைக்கிற முறுக்கு மட்டும் நல்ல பியூர் ஒயிட்டாக இருக்கே. ஆனால் நம்ம வீட்டில் முறுக்கு ட்ரை பண்ணும்போது அதே பியூர் ஒயிட்டில் வரமாட்டேங்குதே. ஒரு கோல்டன் கலர்லேயோ இல்லை ரெட் கலர்லேயோ செவந்து போய் தானே வருது. என்னவா இருக்கும்? நம்ம பல நாள் குழம்பி போயிருக்கோம். அதுக்கான சீக்ரெட்டும் இதுதான், தீர்வும் இதுதான். நம்ம இதுக்கு முன்னாடி உளுந்த வறுத்து அரைச்சி முறுக்கு செய்வோம். ஸோ உளுந்த வறுக்கிறதுனால நம்மளுக்கு முறுக்கோட கலரே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் உளுந்த வேக வச்சு இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் பண்ணி பாருங்களேன். கடையில் கிடைக்கிற மாதிரி அப்படியேவும் அதே நல்லா பியூர் ஒயிட்டில் அதே டேஸ்ட்டில் நமக்கு சூப்பரான முறுக்கு வீட்லேயுமே ட்ரை பண்ணிடலாம். நீங்களும் அடுத்த முறுக்கு செய்யும்போது இந்த சீக்ரெட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு பண்ணிட்டாங்களே, பட் ஆனால் அது எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். இப்போ நீங்களே அந்த சவுண்டை கேளுங்க. கேட்டிங்களா? நான் உங்ககிட்ட காமிச்சது சின்ன சின்ன கப்பில் தான் மெஷர்மெண்ட் காமிச்சேன். ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு. கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் சும்மா அட்டகாசமாக நம்மளும் வீட்டிலையே சூப்பராக முறுக்கை ரெடி பண்ணிடலாம். முறுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு முறுக்கை இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கேட்பாங்க, முறுக்கு எனக்கு கடையில் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருந்தது. இந்த முறுக்கை நான் வீட்டில் தான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா கலரும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டாக கடையில் கிடைக்கிற மாதிரியே இருந்தது. இந்த முறுக்கை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரமணிஸ் அட்ராசிட்டிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.